Hello friends, welcome back to our YouTube channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஓல்ட் விண்டேஜ் வண்டி தான் ஃபுல்லா ரீஸ்டோர் பண்ணியிருக்கோம். வண்டி ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. வண்டி பாத்தீங்கன்னா ஒரு 1984 மாடல். கஸ்டமர் ரொம்ப நாளா ரெடி பண்ணனும்னு சொல்லிட்டு இருந்தாரு. அவருக்காக வண்டி ரெடி பண்ணிருக்கோம். வண்டி ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வண்டி தான் நம்ம வந்து ஃபுல்லாக ரீஸ்டோர் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா 84 மாடல் வண்டி கம்ப்ளீட்டாக ரீஸ்டோர் பண்ணியிருக்கோம். பெயிண்டிங்கு, குரோமியம்மு, பஃபிங்கு எல்லாமே போட்டிருக்கோம். இது பார்த்திங்கன்னா பேக் டைல் லைட் வந்து இப்போ ரீபானோடது யூஸ் பண்ணியிருக்கோம். டைல் லைட்டு, இண்டிகேட்டர்ஸ் வந்து ரீபானோடது யூஸ் பண்ணியிருக்கோம். சீட்டு பார்த்திங்கன்னா மெட்ராஸ் டைப் சீட்டு. இது வண்டி ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா டிஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து டிஸ்க்கு 84 ஓல்டில் வந்து டிஸ்க் வராது. இந்த நம்ம டிஸ்க்கு கஸ்டமரோட ரெக்குவயர்மெண்ட்டாக டிஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்கோம். பெயிண்டிங்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. வண்டி அவுட்லுக் பாருங்கள், பக்காவாக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வண்டியையும் ரீஸ்டோர் பண்ணுன்னா கண்டிப்பாக HMS மோட்டார்ஸை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் இந்த மாதிரி வண்டியை சூப்பராக ரெடி பண்ணிடலாம். வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரேன், கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.